வெல்கம் டு வாசு வேர்ல்ட். வாசு வேர்ல்டில் இன்றைக்கி ரொம்ப சட்டுன்னு ஈஸியாக செய்கிற சிக்கன் கிரேவி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது சப்பாத்தி ரைஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இதுக்கு 1 கிலோ சிக்கன் எடுத்து நான் கழுவி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். அதில் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் கடையில் வாங்கின சிக்கன் மசாலா தான் சேர்த்துருக்கேன். இது 50 கிராம் பேக்கெட்டில் 3/4 சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா பெரட்டி வச்சிடலாம். இது கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் ஒரு 50 ml கடலெண்ணெய் சேர்த்துட்டு இதில் 2 பட்டை, கொஞ்சம் சோம்பு, 2 பிரிஞ்சி இலை, 4 கிராம்பு, ஒரு கல்பாசி சேர்த்து தாளிச்சிருக்கேன். இதோட ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை நைஸாக அரைச்சி சேர்த்து கிளறிக்கலாம். இந்த வெங்காயத்தோட பச்சை வாசனை போகணும். அதனால் கொஞ்சம் நேரம் நல்லா செவக்கிற அளவுக்கு வணக்கிக்கோங்க. வெங்காயத்தை அரைச்சி சேர்க்கறதுனால நமக்கு கிரேவி கொஞ்சம் திக்காக கிடைக்கும். இந்த வெங்காயம் கொஞ்சம் வணங்கினோடனே ஒரு 4 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் கொஞ்சம் நேரம் நல்லா வணக்கிக்கலாம். ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா நைஸாக கட் பண்ணி அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி வணங்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம சிக்கன்லேயும் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் இதில் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டா போதும். இதோட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து கிளறிக்கலாம். இந்த கிரேவியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு கொஞ்சம் நேரம் டைம் கொடுத்து வணக்கிக்கோங்க. வணக்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். இதில் நம்ம ஏற்கனவே உப்பு, மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா சேர்த்து கிளறி இருக்கோம். அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் நல்லா கிளறி விட்டு இதை அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வைக்கலாம். இந்த சிக்கன்லேருந்து தண்ணி பிரிஞ்சு வரும். அதனால் ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ பாருங்கள், சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி வெளியே வந்திருக்கு. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டு காரத்துக்காக 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். 1/2 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக கொஞ்சம் வேணும்னா 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைனா 1 டம்ளர் தண்ணி ஊற்றினாவே கரெக்டாக இருக்கும். கிரேவி பதத்தில் கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விடலாம். இந்த சிக்கன் வெந்துட்டுருக்க சமயத்தில் ஒரு 2 கீத்து தேங்காயை மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா வெந்திருக்கும். சிக்கன் அழுத்தி பார்த்தாவே நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும். இதோட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காயை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டு நிப்பாட்டிடுங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு இந்த சிக்கன் கிரேவி செஞ்சிடலாம். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வாசு வேர்ல்ட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க.